திருச்சிற்றம்பலம். நீங்கள் திருப்பூந்துருத்தி, திருப்பழனம், சோற்றுத்துறை போன்ற தலங்களில் கோயில் கொண்டிருந்தாலும் மிக விருப்பத்தோடு கோயில் கொண்டிருப்பது திருவாரூரில்தான். அன்புடைய அடியவர்கள் தங்கள் துன்பத்தை சொன்னபோது அத்துன்பத்தை போக்காமல் மீண்டும் துன்புறுத்தி பார்க்கின்றீர். நான் எக்கேடாவது கெட்டுப்போகின்றேன், நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். பாடல். துருத்தி உறைவீர், பழனம்பதியா சோற்றுத்துறை ஆள்வீர், இருக்கை திரு ஆரூரே உடையீர் மனமே எனவேண்டா, அருத்தி உடைய அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால், வருத்தி வைத்து மறுமை பணித்தால் வாழ்ந்து போதீரே. சிவந்த பூக்கள் நிறைந்த சோலையால் சூழப்பட்ட திருவாரூரில் என் இறைவனாகிய நீங்கள் உங்கள் அன்பர்களுக்கு அருள் செய்யும் விதம் இதுதானா? இசையோடு உன்னை பாடும் அடியவர்கள் கண் பார்வை இழந்து உம்மிடம் வந்து முறையிட்டால் நீ எப்படியாவது துன்பப்படு என்று நீங்கள் புறக்கணித்து விட்டீர்கள். பரவாயில்லை, நீங்கள் மட்டும் மகிழ்ச்சியாக இருங்கள். செந்தன் பவளம் திகழும் சோலை இதுவோ திரு ஆரூர், எந்தம் அடிகள் இதுவே ஆமாறு உமக்கு ஆட்பட்டோருக்கு, சந்தம் பலவும் பாடும் அடியார் தங்கண் காணாது வந்து எம்பெருமான் முறையோ என்றால் வாழ்ந்து போதீரே.